Holidays-nale, adu namma GT Holidays da. GT Holidays, South India's #1 travel brand. காமனா எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம், ஹோமியோபதி எடுக்கிறவங்க காஃபி குடிக்க கூடாது அப்படிங்கிறது. காஃபி இல்லாம என்னால இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் என்ன சொல்லுவோம்னா, முருங்கை இலையெல்லாம் வந்து வீசிங் பேஷண்ட்ஸ், மூச்சு விட கஷ்டப்படுறவங்களுக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஹோமியோபதியிலே வந்து வேக்சினேஷனுக்கு ஈக்குவலா மெடிசன்ஸ் இருக்கிறதுனால காமன் வேக்சின்ஸே வந்து குழந்தைங்களுக்கு அவாய்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அலோபதி மெடிசன் கொடுப்போம், ஒரு ஆன்டிபயோட்டிக், குழந்தை காய்ச்சலே வருது, ஏதாவது வந்துச்சுன்னா உடனே ஆன்டிபயோட்டிக் போயிடுவாங்க, உடனே டயரியாவாயிடும். அவங்களுக்கே அது தெரியாது. அப்புறம் அவங்க வேர்வை எப்படி இருக்கு, சிலருக்கு வந்து நெத்தியில மட்டும்தான் வேர்க்கும், சிலருக்கு முதுகுல வேர்க்கும், சிலருக்கு உடம்பு ஃபுல்லா வேர்க்கும். அந்த வேர்வை மற்ற மருத்துவங்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சித்தாவாக இருக்கட்டும், ஆயுர்வேதாவாக இருக்கட்டும், அலோபதியாக கூட இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு டயட் பிளான் மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த சாப்பாடு சாப்பிடாதீங்க, இந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாது அப்படின்னு. இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வந்து ஹோமியோபதியிலையும் இருக்கா? ஓகே, கண்டிப்பாக லைக் அந்த அளவுக்கு நாங்கள் வந்து பத்தியம் அந்த மாதிரி டயட் பிளான்ஸ் நாங்கள் கொடுக்கறது கிடையாது. பேஷண்ட்டுக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம். இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலே அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக போயிடுது பேஷண்ட்டுக்கு. காமனாக எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம், ஹோமியோபதி எடுக்கிறவங்க காஃபி குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது. காஃபி குடிக்கக்கூடாதுங்கிறது கிடையாது. காஃபிலேருந்தே ஒரு மெடிசன் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு மெடிசன் கொடுத்தா அது நியூட்ரலைஸ் ஆகிடும், அது ஒரு ரீசன். அண்ட் ஸ்ட்ராங், அதே மாதிரி நிறைய பேர் காஃபி அடிக்ஷன்ஸ் இருப்பாங்க, காஃபி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு என்ன சொல்லுவோன்னா, ரொம்ப ஸ்ட்ராங் காஃபி இல்லாமல் லைட் காஃபி எடுத்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் காஃபியே எடுக்காமல் இருந்தீங்கனாலும் இது அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி சில நோய்கள் இருக்குது, வீசிங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபுட்ஸ் நீங்கள் எடுத்துக்கூடாது அப்படின்லாம் இருக்கும். லைக் வேர்க்கடலை, முருங்கை இலையெல்லாம் வந்து வீசிங் பேஷண்ட்ஸ், மூச்சு விட கஷ்டப்படுறவங்களுக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து என்னென்னா ஃபார் டைம் பீயிங், ஏன்னா அது சாப்பிட்றதுனால உங்களுக்கு அதிகமாகுது. ஸோ இப்போ அதனால் அதை கொஞ்சம் டைம் பீயிங் கட் பண்ணிவிட்டு மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் டெவலப் பண்ணிவிடுவீங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட இதை எல்லாமே ஃபுட்ஸை நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. எதெல்லாம் உங்களுக்கு ட்ரிகர் பண்ணுதோ அதை மெடிசன் எடுத்து கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவோமே தவிர டயட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மாதிரி நாங்கள் யாரையும் பயமுறுத்துறது ஹோமியோபதியில் கிடையாது. ஓகே, இப்போ குழந்தைகளுக்கு வந்து பிறக்கும் போதே அலோபதி சார்ந்த ஒரு விஷயங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க பெற்றோர்கள். ஏன்னா வந்து காலங்காலமாக சொல்லப்போனால் கடந்த ஒரு 50 வருஷமாகவே அலோபதி சார்ந்து தான் எல்லா மருந்துகளும் பிறந்த குழந்தைகளுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒரு தாய்மார் வந்து நான் என் குழந்தைக்கு ஹோமியோபதி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறத ட்ரை பண்ணலாமா? தாராளமாக ட்ரை பண்ணலாம். குழந்தைங்களுக்கு நிறைய பேர் வந்து இப்போ நிறைய ஹோமியோபதி டாக்டர்ஸோட குழந்தைங்களுக்கு வேக்சினேஷனே கொடுக்கறது இல்லை. ஹோமியோபதியிலே வந்து வேக்சினேஷனுக்கு ஈக்குவலாக மெடிசன்ஸ் இருக்கிறதுனால வேக்சின்ஸே, காமன் வேக்சின்ஸே வந்து குழந்தைங்களுக்கு அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பிறந்த குழந்தைக்கு இந்த ஜாண்டிஸ் வந்துடும், இல்லை ஸ்கின் ப்ராப்ளம் வந்துடும். அதனால் வந்து லைக் எப்படின்னா டைல்யூட்டட் ஃபார்மில் அந்த குட்டி பில்ஸு அவங்களுக்கு ஒரு பில் மட்டும் கொடுத்தாங்களே போதும். ஸோ லைக் அவங்களுக்கு நல்லாவே ஆக்ஷன் நடக்கும். ஏன்னா சின்ன குழந்தை, ஸோ பாடி வந்து எப்படி சொல்கிறது, பியூராக இருப்பாங்க, பியூரஸ்ட் ஃபார்மில் இருப்பாங்க. லைக் எந்த இதுக்கும் எக்ஸ்போஸ் ஆகிருக்க மாட்டாங்க, டஸ்ட்டோ இதுக்கோ. ஸோ அவங்களுக்கு நல்லாவே மெடிசன்ஸ் இது பண்ண. ஆனால் என்னென்னா நம்ம மக்களிடையே வந்து அது ஒரு பயம், அலோபதி கொடுத்தாதான் குழந்தை நல்லாயிருக்கும், அந்த வேக்சின் போட்டால் தான் அந்த குழந்தைக்கு வந்து அந்த திரும்பி அந்த நோய் வராது அப்படிங்கிற ஒரு இது கான்செப்ட் இருக்குது. பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வராங்க. ஏன்னா டக்குன்னு சைடு எஃபெக்ட்ஸ் வந்துடும், குழந்தைக்கு தெரியாது உள்ளே என்ன பண்ணுது. இப்போ அலோபதி மெடிசன் கொடுப்போம், ஒரு ஆன்டிபயோட்டிக், குழந்தை காய்ச்சலே வருது, ஏதாவது வந்துச்சுன்னா உடனே ஆன்டிபயோட்டிக் போயிடுவாங்க, உடனே டயரியாவாயிடும். அவங்களுக்கே அது தெரியாது. உடனே என்ன சொல்லுவாங்க, அடுத்தடுத்த குழந்தைக்கு அலோபதி மெடிசன் கொடுத்துட்டே இருப்போமே தவிர அது சரியாகிற மாதிரியே இருக்காது. ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் அது சேஃபஸ்ட் இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறது. அந்த பயப்படாமல் கொடுக்கலாம், எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ குழந்தைங்களுக்கு சொன்னீங்க 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க, இவங்க வந்து அலோபதியே எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, திடீர்னு நான் ஹோமியோபதி பக்கம் வரேன் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு சூட்டபிள் ஆகுமா, அவங்க பாடிக்கு கண்டிஷனுக்கு அது ஒத்துக்குமா? ஏன்னா குழந்தைன்னா அவங்களுக்கு அப்போ தான் பிறந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, அவங்களுக்கு தாய்ப்பால் கூட குடிக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு அது ஒத்துக்கும். இப்போ வயசானவங்களுக்கு ஹோமியோபதி எப்படி, அலோபதியிலேருந்து ஹோமியோபதி மாறுறாங்கன்னா? தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் வந்து என்னென்னா உடனே அலோபதி மெடிசன்ஸை ஸ்டாப் பண்ணிடக்கூடாது, விட்ரா பண்ணக்கூடாது, ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்துக்கலாம். அண்ட் மோரோவர் வந்து வயசானவங்களுக்கு தேவை வந்து நிறைய கவுன்சிலிங் சப்போர்ட்டு. அதுக்காக தான் மோஸ்ட்டாக டாக்டர்ஸ் கிட்ட வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசும்போதே அவங்க பாதி நோய் அவங்களுக்கு குறைஞ்ச மாதிரி போயிடும். அவங்களுக்கு வலி கூட பெருசாக தெரியாது. பெற்ற குழந்தைங்க கூட அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா நாங்கள் கேஸ் டேக்கிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் எங்களுக்கு. கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு 1/2 hourலேருந்து 1 hour வரைக்கும் எங்களோட கேஸ் டேக்கிங் போகும்.
தலையிலேருந்து கால் வரைக்கும் அவங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் பண்ணுது, இப்போ அவங்க உள்ளே வராங்க, பேஷண்ட் எங்களுக்கு உள்ளே என்ட்ரு ஆகுறாங்கன்னா டோரை திறந்து அவங்க வாக்கிங் ஸ்டைல்லேருந்து அவங்களோட ரியாக்ஷன்ஸ்லேருந்து எப்படி பார்க்குறாங்க, அவங்களோட வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் எப்படி வந்து அவங்க ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அவங்க பார்வை எல்லாமே நாங்கள் நோட் பண்ணுவோம். ஸோ அவங்களுக்கு ப்ராப்பர் கேஸ் டேக்கிங் எடுத்து அவங்கக்கிட்ட நீங்கள் பேச்சு கொடுத்தா ஒரு நம்பிக்கை வர வைக்கணும். வந்ததுக்கு அப்புறமே அது பெரிய நமக்கு அதுவே ஒரு வந்து லைக் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாகவே ஃபீல் ஆகும். பேஷண்ட் போகும்போது சொல்லிட்டு போவாங்க, இங்கே வந்து எனக்கு பாதி சரியான மாதிரி இருக்குன்னு. தாராளமாக அவங்க எடுத்துக்கலாம். சைட் பை சைடு உடனே ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஏன்னா 60 வயசுக்கு தாண்டினவங்க அவ்வளோ வருஷம் உடம்பு வந்து அந்த அலோபதி மெடிசன்லேயே ஊறியிருப்பாங்க. ஸோ உடனே நம்ம ஸ்டாப் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹோமியோபதி மெடிசன்ஸை கொடுத்துட்டு அப்படியே கிராஜுவலாக வித்ட்ரா பண்ணலாம். ஆனால் அது வந்து வித்ட்ரா பண்ணுறது அவங்களோட டாக்டரோட அட்வைஸு கீழே தான் வித்ட்ரா பண்ணும். ஆனால் நம்மளா டேரெக்டாக ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க டாக்டர் எப்படி ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, எந்த பேசிஸில் கொடுத்துருக்காங்கங்கிறது தெரியாது. அவங்களோட அட்வைஸ்லேயே வந்து அவங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வித்ட்ரா பண்ணிவிட்டு ஹோமியோபதிக்குள்ளே வரலாம். ஓகே, நாள்பட்ட வியாதிகளுக்கு வந்து குணப்படுத்த முடியுமா ஹோமியோபதி மூலமாக? நிறைய க்யூர் பண்ணலாம். இன்க்யூரபிள் டிசீசஸ் நிறையவே இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் அந்த மைக்ரெயின்லாம் காலங்காலமாக இருக்குது. மூட்டு வலி, இடுப்பு வலி, வீசிங், அப்புறம் தோல் நோய்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து கண்டிப்பாக க்யூர் பண்ணலாம். என்ன அப்படின்னா லைக் அந்த நோய் எத்தனை வருஷமாக இருக்கோ அது வந்து அதிக வருஷங்கள் இருக்கும், உடனே வந்து வந்திருக்காது பேஷண்ட்டுக்கு. ஸோ அதனால் பேஷண்ட் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து அவங்க கொஞ்சம் சப்போர்ட்டிவாக லைக் டாக்டர் கூட லைக் நாங்கள் கேட்குற கொஷின்ஸ்க்குலாம் அவங்க ஆன்சர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதை க்யூர் பண்ணலாம். நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது வந்து மைண்ட் சிம்டம்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். மென்டல் ஸ்டேட் ஆஃப் த பேஷண்ட் இதே வந்து அலோபதியில் அது கேட்க மாட்டாங்க. இந்த சிம்டம்னா இந்த நோய் இருக்குது அவ்வளோதான், ஃபீவர்னா இதுதான் கொடுக்கணும், கோல்டுனா இதுதான் கொடுக்கணுங்கிறது அவங்களோட இது. எங்களுக்கு அப்படி கிடையாது. மைண்டு அண்ட் ஜென்ரல் ஃபிசிக்கல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஜென்ரல் ஃபிசிக்கல்னால் சாப்பிட்றது, அவங்களுக்கு என்ன பிடிச்சி விரும்பி சாப்பிடுவாங்க, கிரேவிங்ஸ் எதில் இருக்குது, பிடிக்காத ஃபுட் எது, அவங்க தூக்கம் எப்படி இருக்குது, தூக்கத்தில் ட்ரீம்ஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அது பயம் வந்து அவங்க எந்திரிக்கிறாங்களா, அவங்க ஸ்லீப், அப்புறம் அவங்க வேர்வை எப்படி இருக்குது. சிலருக்கு வந்து நெத்தியில் மட்டும்தான் வேர்க்கும், சிலருக்கு முதுகில் வேர்க்கும், சிலருக்கு உடம்பு ஃபுல்லாக வேர்க்கும். அந்த வேர்வை எல்லாமே, எவ்வளோ தண்ணி குடிக்கிறாங்க எல்லாமே வந்து நாங்கள் நோட் பண்ணி இதெல்லாம் தான் யூனிக் ஃபீச்சர்ஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம் கேஸ் டேக்கிங்கில். அதனால தான் டைம் ஆகும். ஸோ இதை ஒவ்வொன்றையும் கேட்டு அவங்களுக்குன்ற மெடிசன் செலக்ட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். வீசிங் ஷுகருக்கெல்லாம் ஹோமியோபதியில் ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும் மேம்? என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுது? ஓகே, ஹோமியோபதி பொறுத்த வரைக்கும் நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொரு இது ஃபாலோ பண்ணுவாங்க. வீசிங் சுகர் கண்டிப்பாக நம்ம வந்து ஹோமியோபதியில் ட்ரீட் பண்ணலாம். எப்படி சொல்கிறதுனா லைக் சிலர் வந்து ஒவ்வொரு வே ஆஃப் மெடிசன், இதுதான் இந்த மெடிசன் தான் இதுக்கு அப்படிங்கிறது நம்ம ஹோமியோபதியில் கிடையாது. ஸோ ஒவ்வொரு டாக்டரோட மோட் ஆஃப் ப்ரிஸ்கிரிப்ஷன், சிலர் சிங்கிள் டோஸ் தான் கொடுப்பாங்க, கொடுத்துட்டு வெயிட் பண்ண சொல்லி பார்ப்பாங்க. சிலர் வந்து 2-3 மெடிசன்ஸ் சேர்ந்து கொடுப்பாங்க. ஸோ அது டாக்டரை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், க்யூர் ஆகலாம்.